ஹாய் கைஸ், வாங்க இப்போ நம்ம லவ் ஸோ பியூட்டிஃபுல்லோட செகண்ட் எபிசோட் பார்க்கலாம். நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்கூலில் காமிக்கிறாங்க. அப்போது வந்து 2 பொண்ணுங்க வந்து கிறிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டாரோட ஃபேன் கிளப்பில் வந்து மேனேஜர் சூஸ் பண்ண போகிறாங்கன்னு பேசிகிட்ருக்காங்க. நம்ம ஹீரோயின் போய் என்னென்னு கேட்டதுக்கு உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து சார் வந்து லெசன் எடுத்துகிட்ருக்காங்க. அப்போது நம்ம ஹீரோயின் வந்து கவனிக்காமல் ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அது என்னென்னு பார்த்தா, கிறிஸோட ஃபேன் கிளப்லேருந்து உங்களை வந்து லீடராக சூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ நம்ம சார் வந்து கேட்பாங்க கொஸ்டின். அதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து முழிச்சிட்ருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ உங்கள் அப்பா வீட்டை விட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்லுவாங்க, இல்லை நான் எங்கள் அப்பாவை தேட மாட்டேன், அவரே வந்து ஒரு நாள் வந்துடுவார், அவருக்கு புரிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்டும் தண்ணி எடுக்க போவாங்க. அப்போ வந்து பேசிகிட்ருப்பாங்க. ஹீரோயினை வந்து கிறிஷோட ஃபேன் கிளப்லேருந்து மேனேஜராக செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த திட்டின 2 பொண்ணுங்களும் எனக்காக போஸ்ட் போடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கேண்டீனில் வந்து லூயங் எல்லோரும் இருக்கிற மாதிரி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ வந்து லூயங் வந்து இன்றைக்கி நம்ம போகலாம், இன்றைக்கி எனக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்கிறான். இவங்க 2 பேருக்கும் ஒரே கன்ஃபியூஸ் ஆகிடுது, என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோவும் ஊபோசங்கும் நாங்கள் இன்றைக்கி பிஸி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்கு வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிடுறான். அடுத்து ஊபோசங் வந்து நான் வரல அப்படின்னு சொல்கிறான். நீ என்னோடய ஃப்ரெண்டாக இருந்தா வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடறான். இதை பார்த்து நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டும் இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்து இவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க வந்து கேமை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு டவுட்டே கிளியர் ஆகும், இதையே அவனுங்க பேசிகிட்டு இருந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு எல்லோரும் வந்து இவங்களுக்கு ஆப்போசிட்டாக உட்காந்து அந்த கேம் பார்த்துட்ருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ தான் நம்ம ஹீரோயின் பக்கத்தில் உட்காந்துட்ருப்பாரு. நம்ம லூயங் வந்து அப்படியே வந்து சிங்ஷாவை சைட் அடிச்சிட்ருப்பார். ஊபோசங் வந்து எந்திரிச்சு வந்து நம்ம ஹீரோயின்ட்ட பேசிகிட்ருக்காங்க. இந்த கேமை வந்து ப்ளே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோயின் ஃப்ரீயான்னு கேட்குறாங்க. இல்லை ஃப்ரீ இல்லை, நான் உனக்காக பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஊபோசங் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஹீரோயின் வந்து சிரிக்கிறாங்க. சிரித்ததை வந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு சைலண்ட்டாக ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அது என்னென்னா வந்து இன்றைக்கி தான் நம்ம ஹீரோவோட அப்பாவோட டெத் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை வந்து பாவமாக பார்க்குறாங்க. அந்த கேம் சென்டருக்கு வந்து நம்ம சார் வந்துடுவாங்க. இதை பார்த்துட்டு இதை வந்து அவங்கெல்லாம் பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறதுக்காண்டி வெளியில் வருவாங்க. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயினோட சைக்கிள் காணா போயிடும். காணா போனனால ஊபோசங் வந்து அவரை பின்னாடி ஏற்றிப்பார். நம்ம ஹீரோ வந்து லூயங்கை கூட்டிகிட்டு வருவார். இங்கே 5 பேர் வந்து சேர்ந்து வருவாங்க. அப்போன்னு பார்த்தா வந்து நம்ம ஊபோசங் சைக்கிள் முன்னாடி வந்து ஒருத்தவர் வந்துடுவார். அதனால ஊபோசங்கும் ஹீரோயினும் வந்து கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்ததில் வந்து ஊபோசங் கை மேலே வந்து நம்ம ஹீரோயின் விழுந்துருவாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயின் வந்து உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லி தூக்கி விடுவாங்க. அந்த 5 பேரும் அங்கேருந்து அப்புறம் கிளம்புவாங்க. நம்ம ஊபோசங் மட்டும் ஷோல்டர் பிடிச்சிட்ருப்பார். ஏன்னா அவருக்கு வலி இருந்துகிட்ருக்கோம். அதனால் ஹீரோயின் வீட்டுக்கு வந்து சைக்கிள் தொலைச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வீட்டில் திட்டுவாங்க. அதுக்கப்புறமா வந்து சென்னோட அப்பாவோட டெத் ஆனிவர்சரி வருது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. சொன்னோன்னா அவங்க அப்பா வந்து நீ போய் அவனுக்கு வந்து ஏதாவது வாங்கி ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டே வந்து ஹீரோயின் வந்து ஹீரோட போகலாம் சைக்கிளில் ஜாலியாக வந்து ஹீரோ இருக்க மாட்டார். ஹீரோயின் மட்டும் தனியாக ஓடி வருவாங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்காண்டி. பின்னாடி வந்து ஊபோசங் வரான். ஏன் இப்படி ஓடிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கப்புறம் வா என் பின்னாடி ஏறு, நான் உன்னை கொண்டு போய் ஸ்கூலில் வரேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு ஹீரோயினே ஏறிடுவாங்க. ஊபோசங்கும் ஹீரோயின் வந்து ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த 2 பொண்ணுங்களும் வந்து எங்களுக்காக போஸ்ட் பண்ணு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு ஹீரோயின் வந்து கிறிஷோட மேனேஜர்னால வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதை வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறமா வந்து ஹீரோயின் வந்து கிளாஸில் ஏதோ கேட்கிட்ருப்பாங்க. அப்போ சார் வந்து நேற்று கொடுத்த எஸ்ஏ ரைட்டிங்கில் 3 பேர் நல்லா எழுதியிருக்கீங்க, சின்ன ஒரு ஆள் நீ ரீட் பண்ணி காமிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்து நான் ரீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. சார் கேட்பாங்க வாலண்டியர்ஸ் யாராவது இருந்தால் ரீட் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து நான் ரீட் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு அதை ரீட் பண்ணி காமிப்பாங்க. அவங்க ரீட் பண்ணுவாங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, சின்ன வயசில் நான் என் தம்பி அடித்ததுக்குனால எங்கள் அப்பா என்னை திட்டுவார், அதனால நான் வீட்டை விட்டு போயிடுவேன். அதுக்கப்புறமா நான் போய் ஒரு ரிவர் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ எங்கள்
அப்பா வந்து என்னை கூப்பிட்றதுக்காண்டி சைக்கிளில் வந்தார். வந்துட்டு எனக்கு நூடுல்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்தி என்னை கூட்டிகிட்டு வந்தார். அது என்னோடய லைஃப்பில் மறக்கவே முடியாது. அப்போ வந்து அவங்க அப்பாவும் அவனை உட்காந்து சாப்பிட்ட மாதிரி நினச்சி பார்த்துட்ருக்கான். அப்போ வந்து கிளாஸே அமைதியாகிடுறாங்க இதை கேட்டு. அதுக்கப்புறமா வந்து கேன்டீனில் போய் பேசிகிட்ருக்காங்க. லூயிங் கேட்குறான், அப்பா இப்போவும் அந்த மாதிரி தான் நல்லா பாசமாக பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, இன்றைக்கி நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒன்றா போகலாமா அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறான். 2 பேரும் போகையில் வந்து ஹீரோயின் கேட்குறா, இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டுக்கு சாப்பிடவா, டின்னர் சாப்பிடவான்னு. இல்லை நீ போ, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அனுப்பி வச்சிடறான். அதுக்கப்புறமா வந்து அந்த நூடுல்ஸ் ஷாப்புக்கு வந்து நம்ம ஹீரோ போய் பார்த்துட்ருக்கான். அப்போ வந்து அவனோட பழைய மெமரிஸ்லாம் வந்து வருது. ஒரு ஷாப்பில் நின்று ஹீரோயினும் ஹீரோயினோட ஃப்ரெண்டும் பேசிகிட்ருக்காங்க. ஹீரோயின் சொல்கிறாங்க, ஒரு பையனை கரெக்ட் பண்ணணுன்னா அதுக்கு அவங்க அம்மாவை தான் ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணணும். நாங்கள் மேரேஜுக்கு அப்புறம் ஒன்றா தானே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காங்க. அப்போ வந்து கிறிஷோட ஃபேன் கிளப்பில் போஸ்ட் ஆட் பண்ண சொன்ன அந்த பொண்ணுங்க வந்து கேட்குறாங்க, எங்களுக்காக போஸ்ட் பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயினும் அவன் ஃப்ரெண்டும் அப்படி சொன்னதை கேட்டுட்டு அந்த பொண்ணுங்க, ஏன் இவ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து 2 பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிறிஷோட ஃபேன் கிளப்லேருந்து ஹீரோயினுக்கு ஏதோ ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம். அப்புறமா போய் அவங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, இது மாதிரி நான் ஸ்டடீஸில் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்ப அவங்களுக்கு மெசேஜ் வரும், நீங்கள் வந்து உங்கள் ஸ்டடீஸை பாருங்கள், உங்களோட மேனேஜர் இதை வந்து நாங்கள் ரிட்டன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே ஷேர்ட் ஆயிடுறாங்க. ஹீரோயின் வந்து தனியாக நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்து கிறிஷோட ஃபேன் கிளப்பில் போஸ்ட் போட சொன்ன அந்த 2 பொண்ணுங்களும் வர்றாங்க. என்ன எங்களுக்காக போஸ்ட் பண்ணியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க, இல்லை நான் மேனேஜர் இப்போ இல்லை, என்னால் போஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த 2 பொண்ணுங்களும் திட்டுறாங்க, நாங்கள் கொடுத்த கிஃப்ட்டை மட்டும் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி, நாளைக்கு உங்களுக்கு ரிட்டன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறாங்க. ஊபோசாங் வந்தோன்னே ஊபோசாங் சைக்கிளில் ஏறி அங்கேருந்து ஹீரோயின் வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. ஊபோசாங் ஸ்விம்மிங் காம்படிஷன் நடக்குது. அதுக்காக ஹீரோயின் போயிருக்காங்க அங்கே. அவரை என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவருக்காக போர்டெலாம் ப்ரிப்பேர் பண்ணி அங்கே போய் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்விம்மிங் காம்படிஷன் நடக்குது. எல்லா ஆடியன்ஸும் பார்த்துட்ருக்காங்க. ஊபோசாங் வந்து செகண்ட் ப்ளேஸ் தான் வந்திருப்பார். நம்ம ஹீரோயின் வந்து அந்த போர்டை வச்சு ஊபோசாங் சொல்லி கத்திகிட்ருப்பாங்க. இதை பார்த்து நம்ம ஊபோசாங் வந்து சேடாக இருந்தோன்னா அதை பார்த்தோன்னே சிரிச்சிருப்பார். ஊபோசாங்க்கு வந்து அந்த ஷோல்டரில் வந்து பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அவரால் வந்து வின் பண்ண முடியாமல் போயிடும். அவங்க அப்பா வந்து கவனத்தை விளையாட்டில் வை அப்படி சொல்லி அவரை திட்டுவார். அதுக்கப்புறமா ஹீரோயினும் நம்ம ஊபோசாங் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஹீரோயின் சொல்கிறாங்க, இன்னுமா நீ ஃபீல் பண்ணுற, என்ன பாரு 16 வயசாச்சு, இதுவரை என் லைஃப்பில் ஃபெயிலியரை மட்டும்தான் சந்திச்சிட்ருக்கேன், என்னட்டேருந்து இன்னும் நீ நிறையா கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. ஹீரோவுக்கு அவங்க அம்மா மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, என்னால் ரிட்டன் வர முடியாது, நீனே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. இதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே சேடாகிடுவார். நம்ம ஹீரோயின் வந்து அவருக்காக நிறையா திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டு கதவை தட்டுவாங்க. நம்ம ஹீரோவும் போய் திறப்பார். உனக்காக தான் நான் இவ்வளோ திங்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருப்பாங்க. நம்ம ஹீரோ ஒன்றுமே கண்டுக்காமல் இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா சொல்லிகிட்ருப்பார். நம்ம ஹீரோயினும் பேசிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா கழுத்தை பிடிச்சி தள்ளி கதவை சாத்திடுவார். ஹீரோயினோட ஃபேமிலி வந்து டின்னர் சாப்பிட்டுட்டே பேசிகிட்ருப்பாங்க. பாவம் அந்த பையன் எப்படி தான் தனியாக இருந்து சமாளிக்க போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹீரோ வந்து டேப்லெட்லாம் போட்டுட்டு, அவருக்கு ஃபீவராக இருக்கும், அதனால் டேப்லெட் போட்டு தூங்குவார். நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்க்குறதுக்காண்டி வருவாங்க. வந்துட்டு வந்து அவர் தலையெல்லாம் தொட்டு பார்ப்பாங்க. தொட்டு பார்த்துட்டு அவர் ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறையா பெட்ஷீட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவரை வந்து கவர் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறமா அங்கேவே இருந்து அவரை வந்து கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அவரோட திங்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஹீரோவே பார்த்துட்ருப்பாங்க நம்ம ஹீரோயின். ஹீரோயின் அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நம்ம ஹீரோ அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து விட்டுட்டு எந்திரிச்சு உட்காந்துருப்பார்.
உட்காந்துருந்துட்டு திரும்ப அந்த நூடுல்ஸ் ஷாப்புக்கு போகணுன்னு அவருக்கு தோணும். அங்கேயும் போயிடுவார். போனதுக்கப்புறம் அவங்க அப்பாவோட இருந்த மெமரிஸ்லாம் அவருக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஹீரோயினோட அப்பா வந்து காலையில் ஹீரோயினை எழுப்புறாங்க. எந்திரிம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு. ஹீரோயின் கேட்குறாங்க, அப்பா எனக்கு ப்ளீஸ்ப்பா சைக்கிள் வாங்கி தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கீழே தூங்கிக்கிட்டே ஹீரோயின் வர்றாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ வந்து கீழே நிற்கிறாரு. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே ஜாலியாகிடுது. நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோவும் திருப்பி குட் மார்னிங் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து ஒன்றா ஸ்கூலுக்கு போகிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் என்னென்ன நடக்குது சொல்லி பார்க்கலாம்.